வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கார்விங் ப்ரோ சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வந்து சேர்ந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் பீரோலுக்குள்ள டிசைன். ஏற்கனவே ஃபஸ்ட்டு வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து டிராயிங் எப்படி வரைகிறது, அதுக்கப்புறம் டிசைன் அடிக்கிறத சொல்லியிருக்கேன். இது வந்து ரெண்டாவது வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ ஒரு பீஸு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து கொடிக்கருக்கு அடிச்சிருக்கு. இதுக்கப்புறம் பாருங்கள், இதில் வந்து கீத்துளிலாம் போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த பழைய இதில் வந்து கீத்துளி இருக்காது. இதில் வந்து அஞ்சு டாட்டா புள்ளியாக இருக்கும். அதுதான் அந்த லைட் கோடு. அது வந்து நம்ம உளியில் வச்சு ஊனணும். இதில் வந்து நம்ம கீத்துளி, நைஸ் கீத்துளி வச்சு போட்டோம்னா கொஞ்சம் உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சின்ன கருக்கு. அதனால வந்து இதை நம்ம உளியை வச்சு ஊனி கொஞ்சம் கொஞ்சமாக பல்ல மாதிரி எடுத்து விடணும், கீத்துளி போடுற மாதிரியே. அப்போ இது என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து கீத்துளி போடுறத விட இது நல்லா டார்க்காக ஆழமாக தெரியும். ஆனால் இதில் வந்து வேலை கூட. இந்த மாதிரி பண்ணுறதில்ல. கீத்துளி போடுறதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம். கீத்துளி குயிக்காக முடிச்சிடலாம். இந்த உளியை வச்சு ஊனி எடுக்கிறது கொஞ்சம் லேட்டாகும். இப்போ பாருங்கள், 2 பீஸையும் கம்ப்ளீட்டாக அடித்து முடித்தாச்சு. அந்த கோடு எல்லாமே கம்ப்ளீட்டாக கொடுத்தாச்சு. இப்போ நான் இதை அடித்து முடித்தோன்னே அங்கே பீரோல் இருக்குது. 2 பீரோலு, சாரி மன்னிச்சுக்குங்க, ஒரு பீரோல் இருக்குது. இந்த ஒரு பீரோலில் இந்த 2 பீஸையும் வச்சுருவாங்க. வச்சு முடித்தோன்னே நம்ம வந்து ஃபிட் பண்ணி அவங்க பசை போட்டு ஃபிட் பண்ணோன்னே மேலே உள்ளதையும் கீழே உள்ளதையும் கலந்து விடணும். மேலே வந்து யானை வருது. அந்த யானையோட இந்த இலை மாதிரி ஒரு டிசைனை போட்டு மேலே கலந்து விட்டுறணும். கீழே வந்து பொம்மை வருது. பொம்மைக்கு மேலே பூ மாதிரி இருக்கும். அந்த பூவோட கீழே உள்ள பூவை கலந்து விட்டுறணும். அதுக்காண்டி தான் கீழே மேலே கொஞ்சம் பிளேனாக விட்டுருக்கேன். 5 நம்ம கொண்டு போய் கலந்து விட அதை சரி பண்ணணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. ஃப்ரெண்ட்ஸ், ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.